தருமபுரி உள் விளையாட்டு மைதானத்தில் சிலம்பாட்டம். தருமபுரி மாவட்ட அமெச்சூர் சிலம்ப சங்கம் நடத்தும் 2ஆம் ஆண்டு மாவட்ட அளவிலான ஆண் பெண் சிலம்ப போட்டிகள் தருமபுரி அரசு மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் ஆகஸ்ட் 28 ஞாயிற்றுக்கிழமை இன்று தருமபுரி மாவட்ட அமெச்சூர் சிலம்பாட்ட சங்கம் நடத்தும் 2ஆம் ஆண்டு மாவட்ட அளவில் ஆண் பெண் சிலம்ப போட்டிகள் இன்று நடைபெற்றது. காலை 9:30 மணிக்கு துவங்கப்பட்ட இந்த போட்டி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் செந்தில் அவர்கள் தலைமையிலும், குழந்தைகள் நல மருத்துவர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை ஜி. காந்தி அவர்கள் போட்டியை துவக்கி வைத்தனர். நிகழ்ச்சிக்கு முன்னதாக தருமபுரி மாவட்ட அமெச்சூர் சிலம்பாட்ட சங்க தலைவர் திரு க. மாது அவர்கள் தலைமையிலும், மகா குரு ஏ. ராஜா மாவட்ட செயலாளர் அவர்கள் அமெச்சூர் சிலம்பாட்ட சங்க வரவேற்புரை ஆற்றினார். இப்போட்டியில் 5 வயது முதல் 15 வயது வரை சுமார் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். விளையாட்டின் துவக்கத்தில் 5 வயது குழந்தை சிலம்பாட்டத்தில் ஈடுபட்டதை பார்த்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் செந்தில் அவர்கள் மருத்துவர் காந்தி அவர்கள் கைதட்டி வெகுவாக பாராட்டினர். மேலும் இந்த விளையாட்டுப் போட்டியில் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாட்டினை அமெச்சூர் சிலம்ப மாவட்ட தலைவர் க. மாது அவர்கள் செய்திருந்தார்.